ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்கே செல் ஸ்பாட். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 3-in-1 வந்து யூனிவர்சல் டேட்டா கேபிள் தான் பார்க்க போகிறோம். இந்த யூனிவர்சல் டேட்டா கேபிளில் நம்மளுக்கு வந்து ஆப்பிள் லைட்னிங் கேபிள், டைப் சி, மைக்ரோ யூஎஸ்பி இந்த மூணுமே வந்து இதில் கவர் ஆகும். இந்த 3-in-1 கேபிள் குவாலிட்டி நல்லாயிருக்கு. நல்லா தப்பமாக கேபிள் குவாலிட்டி நல்லாயிருக்கும். நிர்மேக்ஸ் பிராண்டு தான், வாரண்டியோடு வரும். ப்ரைஸும் கம்மியாக தான் இருக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். கொரியர் ஃபெசிலிட்டியும் இருக்குது. தேங்க்யூ.